வணக்கம். சிம்பிள் சமையல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வித்தியாசமா இந்த சக்கரவள்ளி கிழங்க நெருப்புல சுட்டு சாப்பிட்றது தான் நான் வீடியோவை எடுக்க போறேன். நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்க பார்த்தீங்கன்னா பொரியலா பண்ணலாம், இல்லை அவிச்சு சாப்பிடுவாங்க, இல்லை குழம்புல கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்க நெருப்புல சுட்டு சாப்பிடும் பொழுது அது வித்தியாசமான டேஸ்ட்ல அசத்தலா இருக்கும். வாங்க இதை எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். சக்கரவள்ளி கிழங்க சுடுறதுக்காக இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இப்போ இந்த அடுப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த எரியிற நெருப்பில் நம்ம சக்கரவள்ளி கிழங்க அப்படியே போட்டு நம்ம சுட முடியாது. இந்த நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு அதில் மிச்சம் இருக்கிற அந்த சாம்பலையும் அந்த கறி துண்டில் இருக்கிற நெருப்புலையும் தான் நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்க போட்டு இப்போ நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். விறகெல்லாம் நல்லா எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த கறித்துண்டில் இருக்கிற இந்த நெருப்புல தான் நம்ம வள்ளிக்கிழங்கு போட்டு இப்போ நம்ம சுட்டு எடுக்க போறோம். இப்போ இந்த நெருப்பை நல்லா கிளறி வெளியில தள்ளி விட்டுக்கலாம். இப்போ இதுல நம்ம எடுத்து வச்சிருக்க வள்ளிக்கிழங்க இப்போ ஒன்னொன்னா எடுத்து போட்டுடலாம். இப்போ நெருப்பில் வள்ளிக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ இது மேலே நெருப்பு போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா மூடியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண. இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் நெருப்பில் போட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம மறுபடியும் இந்த சக்கரவள்ளி கிழங்குங்களை கிளறி திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். அப்பதான் எல்லா பக்கமும் ஈவனா வேகும். இப்போ கொஞ்ச நேரம் ஆகட்டும். சக்கரவள்ளி கிழங்கு நெருப்பில் போட்டு நல்லா சுட்டாச்சு. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா சக்கரவள்ளி கிழங்கு வந்துருச்சுன்னா தோல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது பாருங்க, மேலே தோல் வந்திருக்கு பாருங்க, அதுவே தானாக உறிஞ்சி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தோல் உறிஞ்சி வரணும். இது தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் வந்துருச்சுன்னா இந்த வள்ளிக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம இந்த சுட்ட எல்லா வள்ளிக்கிழங்கும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நெருப்பில் சுட்ட எல்லா சக்கரவள்ளி கிழங்கையும் நான் இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.